செல்லம் ரெண்டு பேருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरि बोल। हरे कृष्णा हम्म। माता जी। हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी. संजना அப்புறம் பிரகதீஷ். ஹரே கிருஷ்ணா. both of you. समीक्षा। சமீக்ஷா. समीक्षा माता जी। சமீக்ஷா. பேர் மறந்துருச்சு, சாரி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் அத்தனை பேருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜிஸ், குட்டீஸ் हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. இருங்க, ஷேர் பண்ணிடுறேன் இன்னைக்கு சாப்டரை. माता जी। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். டே 17, 17வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட டைட்டிஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு நம்மளோட வந்தனத்தை தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. பிரணதி பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाचनयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे. हरे कृष्णा. सर्वम श्री कृष्णार्पणमस्तु. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில், இஸ்கான் பெங்களூரு. நம்மளோட டைட்டிஸ்க்கு வந்தனம் தெரிவிச்சுக்கிட்டோம். ஸ்ரீல பிரபுபதா அவங்களுக்கும் நம்மளோட குரு மகராஜ் ஜெயபாதக சுவாமி அவங்களுக்கும் நாம நிஷ்டதாஸ் பிரபு அவங்களுக்கும் நம்மளோட வணக்கத்தை தெரிவிச்சுப்போம். இன்னைக்கு சாப்டருக்குள்ள போவோம். 17th சாப்டர், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கைன்னு அர்த்தம். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். உங்கள் குணமே உங்கள் நம்பிக்கை. ஓகேவா? நம்ம வந்து எப்படி இருக்கணும், நம்மளோட கேரக்டர்ஸ் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கறத பகவான் வந்து லாஸ்ட் சாப்டர்ல சொல்லி கொடுத்துட்டாங்க. நேத்து பார்த்தோம். இதெல்லாம் வந்து தெய்வ குணங்கள், தெய்வீக குணங்கள் எது, இதெல்லாம் அசுர குணங்கள். அசுரா அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா சுரான்னு அர்த்தம். சுரா அப்படின்னா டிவைன் குவாலிட்டி சொல்லவங்க. ஓகேவா? ஸோ பக்தர்கள். டிவைன் குவாலிட்டிஸ், டிமானிக் குவாலிட்டிஸ் ரெண்டுமே நேத்து பார்த்தாச்சு. ஸோ டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க என்னென்ன அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இதெல்லாம் டிவைன் குவாலிட்டிஸ்ன்னு பகவான் சொல்லிட்டு, ஸோ அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, நம்பிக்கையுடையவர்களாகவும் பக்தர்களாகவும் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வெறும் 6 அசுரா குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சாஸ்திர விதிகளை பின்பற்ற மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விதிகள் தான் சாஸ்திர விதிகள்ங்கிறது. அதுவும் என்னென்னங்கிறது நேத்தே நம்ம பார்த்தோம். சாஸ்திர விதிகள் என்னென்ன பகவான் சொன்னாங்கங்கிறத நேத்து நம்ம பார்த்தோம். அதாவது மீட் ஈட்டிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன், அப்புறம் கேம்பிளிங், அப்புறம் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், இந்த 4மே நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ். அப்போ சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விதிகளை புறக்கணிக்காம அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாம் சுராசன் அர்த்தம். ஓகேவா? அதாவது டிவைன் நேச்சர் உள்ளவங்கன்னு அர்த்தம். அதை புறக்கணிச்சுட்டு அதை வயலேட் பண்ணிட்டு ரெகுலேஷன்ஸ் இப்படி இருக்கா நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போறவங்க யாரு அப்படின்னா அசுராஸ். ஓகேவா? ஸோ அந்த சுரா அசுரா இவங்கள நேத்து நம்ம பார்த்தோம். இப்ப அர்ஜுனனுக்கு இதெல்லாம் சொன்னோன்னு அர்ஜுனனுக்கு அடுத்த ஒரு டவுட் வருது. அர்ஜுனன் டவுட் கேட்க கேட்க தானே அவங்களோட குழப்பங்கள் தீரும். பொதுவாகவே டீச்சர் கிளாஸ்ல நமக்கு லெசன் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்ன்ற டவுட் கேட்போம். டவுட் கேட்டாதான் நம்மளுக்கு ஏதாவது குழப்பம் அதுல இருக்கு அப்படின்னா அது தீரும். அவங்க நமக்கு ஆன்சர் கொடுப்பாங்க, அது தீரும். ஸோ தெளிவு வச்சுப்போம்.
அதே தான் இங்கேயும் அர்ஜுனன் என்ன பண்றாங்க, பகவான் ஒரு ஒரு ஞானம் கொடுக்கும் போதும் அதுல அவங்களுக்கு வரக்கூடிய டவுட்டை அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கு பகவான் மறுபடியும் தீர அதுக்கான ஒரு விளக்கத்தை அர்ஜுனனுக்கு கொடுப்பாங்க. இதே தான் நம்ம எவ்ரி சாப்டர்ல பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இதுல அர்ஜுனன் கேட்பாங்க ஒரு முக்கியமான கொஸ்டின். சாஸ்திர விதிகளை பின்பற்றி நடப்போருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. விதிகளை வந்து பின்பற்றாம போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா அவங்க பக்தியோட செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களோட முடிவு என்னவா இருக்கும், சரியா. அப்படி ஒரு கேள்வியை அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கு பகவான் சொல்லுவாங்க, அதுக்கு அவங்களோட நம்பிக்கை தான் காரணமா இருக்கும், சரியா. ஒரு நம்பிக்கை ஒண்ணு, ஒரு ஒரு விஷயத்து மேல நான் நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா அந்த அந்த விஷயம் நல்லபடியா நடக்கணும், அதை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு நம்ம அதை செயல்படுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வைக்கக்கூடிய நம்பிக்கை எதை பொறுத்து இருக்குன்னா அந்த மனிதனோட குணாதிசயத்தை பொறுத்து இருக்கு, ஓகேவா. நான் ஒரு நம்பிக்கை வைக்கிறேன், நடந்துடும் அப்படிங்கிற விஷயத்து மேல நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னா நம்ம சத்துவகுணவாதியா இருந்து அது ஒரு இது நிச்சயமா நடந்துரும். லெஸ் எஃபர்ட் போட்டோம்னாலே பகவானோட கிருப்பை இருந்தது அப்படின்னா நடந்துரும் அப்படிங்கிற விஷயத்து மேல நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்னா சத்துவகுணவாதிகள். ஒன்று கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடக்கணும், நம்ம நிறைய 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 அதுக்கு எஃபர்ட் போடணும், ஆனாலும் அதை நடத்தியே காட்டுவோம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு நம்பிக்கையை வச்சு அதை செய்யணும்னு நினைக்கும் போது அது ரஜோகுணத்தின் பால் வரும். ஒன்று நடக்கவே நடக்காது ஆனாலும் அதை நான் செய்வேன் அப்படின்னு கண்மூடித்தனமா இருந்துட்டு அது மேல நம்பிக்கை வச்சு பண்றது என்னன்னா அது தமோ குணத்துல இருக்கும். 3 குணங்கள் நம்ம பார்த்தோம்ல, அந்த குணங்கள் தான் அந்த நம்பிக்கையை நமக்கு வேறுபடுத்தி காட்டுது. அதை தான் இந்த சாப்டர்ல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ சாப்டருக்குள்ள போவோம். அர்ஜுனனின் சந்தேகம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து ஆனால் நம்பிக்கையுடன் பூஜை செய்பவர்களின் கதி என்ன? அர்ஜுன் கொஸ்டின் பாருங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, சாஸ்திர விதிகளை புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னாலே யாரு அப்படின்னா அசுராஸ், ஓகேங்களா. அதாவது அவங்க கிட்ட என்ன இருக்காது, டிவைன் நேச்சர் இருக்காது, டிமானிக் குவாலிட்டிஸ் தான் அதிகமா இருக்கும். ஆனால் நம்பிக்கையுடன், அவங்கள்ட்ட ஸ்ரத்த இருக்குது, நம்பிக்கையுடன் பூஜை செய்பவர்கள் அவங்களோட கதி என்னவா இருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கறதுக்கு பகவான் பதில் சொல்லிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்களோட குணம், அந்த குணம் வந்து எந்த விதமான நம்பிக்கையை சார்ந்து இருக்குதோ அப்படி ஒரு வழிக்கு போவாங்க. ஸோ குணம் என்னென்ன குணம் அப்படின்னா சத்துவம், ரஜோ அண்ட் தமோ, ஓகேவா. இது சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ் படி ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்ல பாதை ஒன்று போயிட்டே இருக்கும், அது பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். இது வந்து சாஸ்திர விதிகளை புறக்கணிக்கிற பாதை. இந்த பாதையில போனோம் இருளான காட்டுப்பாதை நம்மளை கொண்டு போய் விடுது. இது என்ன அப்படின்னா லிட்ரலி நம்ம அதை எடுத்துக்க கூடாது. அப்படி என்னன்னு எடுத்துக்கணும், நம்மள இந்த பௌதிக உலகத்திலேயே இந்த கண்டிஷன் பண்ண வைக்கக்கூடிய பாதை இது. நம்மள இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ளேயே கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய பாதை இது, சரியா. இது முக்திக்கான பாதை, விடுதலைக்கான பாதை. இது இது வந்து கட்டுண்ட பாதை, சரியா. 17.4 பார்ப்போம். யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜசாகாம் பிரேதான் பூதகனாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாகாம். 3 குணமும் வந்துருது பாருங்க. சாத்விகம் சத்வகுணம், அப்புறம் ராஜசா ரஜஸ் குணம், அப்புறம் பிரேதான் பூதகனாம் சான் யஜந்தே தாமசா தாம்சிக் குணம், ஓகேவா. 3 குணங்களும் வந்து சத்துவ, ரஜ மற்றும் தமோ, ஓகேவா. சத்துவனா நல்ல குணம், ஓகே, மோட் ஆஃப் குட்னஸ்ன்னு சொல்லுவோம். ராஜசிக் அப்படின்னா ரஜச குணம்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப தீவிர குணம், ஓகேவா. உன்னை அடைஞ்சே வேணும் அப்படின்னு நம்ம பிடிவாதம் பிடிப்போம்ல, அதுதான் தீவிர குணம். அது தாம்சிக் அப்படின்னா அது வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமை குணம், சரியா. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். தேவர்கள் வழிபாடு நம்ம எல்லாருமே பண்றது அதுதான். இது வேணும், இன்னது வேணும், நமக்கு இது கிடைக்கணும். எக்ஸாம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நேராக போய் பிள்ளையார்ட்ட போவோம். நம்ம தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு இந்த எக்ஸாம்ல இந்த மாதிரி எனக்கு நல்ல மார்க் வாங்கி கொடுத்துருங்க சொல்லுவோமா. சரஸ்வதி, அது வரைக்கும் சரஸ்வதி ஸ்லோகம்லாம் சொல்லவே மாட்டோம், அம்மா சொல்லுவாங்க. ஹைகிரீவர் வேண்டிக்கோ சொல்லுவாங்க. அன்னைக்குன்னு விழுந்து அந்த 108 டைம் அதை சொல்லிட்டு இருப்போம் ஹைகிரீவர் ஸ்லோகத்தை, சரிங்களா. எதுக்காக? அந்த மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணணும்னா நமக்கு பலன் உடனே கொடுப்பாங்க. தேவர்களுக்கு வந்து அந்த பவர் யார் கொடுத்து வச்சிருக்கிறா? பகவான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பகவான் எல்லா இடத்துக்கும் அவங்களே வர முடியாதுங்கிறதுனால ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒதுக்கி அது எல்லாத்துக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போட்டு அவங்க எல்லாரும் அது வழியா அட்மினிஸ்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து தேவர்கள் வழிபாடு பண்றது மூலமா நமக்கு அந்த பலன் கிடைச்சிரும். அப்ப சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர், ஓகேவா. அசுரர்கள் அவங்களுக்கு வந்து அவங்க தான் ஹெட்டு, நம்ம எல்லாருக்கும் நம்மள மாதிரியே இருக்கவங்க தான் ஹெட்டா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க யாரை வழிபடுறாங்க? அசுரர்களை. தமோ குணத்தில் இருப்பவர்களும் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்களோட நம்பிக்கை அப்படிதான் இருக்கும். இரவு நேரத்துல ராத்திரியில மயானத்துல
போய் அங்க பூஜை பண்றது, புளிய மரத்துல பூஜை பண்றது, பேய்களை வணங்குறது, பூதத்தை வணங்குறது, சரிங்களா? இதெல்லாம் யாரு பண்ணுவா அப்படின்னா அறியாமை குணத்தில் இருப்பவர்கள். ஸோ இது சிம்பிளா இந்த 3 குணமும் யார் யார வழிபடுவாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஸோ தேவர் வழிபாடு சத்துவகுணத்துல இருக்கவங்க, ரஜோகுணத்துல இருக்கவங்க அசுரர் வழிபாடு, அப்புறம் தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பேய்கள் மற்றும் பூதங்கணங்களை வழிபாடு செய்வார்கள். வணங்கும் தெய்வம் உங்கள் குணத்தை காட்டும். நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ அது நம்மளோட குணத்தை ரெப்ளிகேட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம தேவர்களை வணங்குறோம் அப்படின்னா நம்ம சத்துவ குணவாதிகள் தெரிஞ்சிரும். இதுல அடுத்தது வரும் பாருங்க, நம்ம சாப்பிடுற சாப்பாடு கூட நம்ம எந்த குணத்தை சேர்ந்தவங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ தேவர்களை வணங்குபவர்கள் வந்து சத்துவ குணத்துல இருப்பவங்க, நல்லோர்கள். ஓகேவா? சாஸ்திர விதிகளை பின்பற்றுவார்கள். இப்போ ரொம்ப ஆசை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற வெறியெல்லாம் அவங்கள்ட்ட இருக்காது. ரொம்ப நிதானமான எண்ணமுடையவர்களா இருப்பாங்க. யட்சர்களையும் ராட்சசர்களையும் வணங்குவாங்க. பாருங்க போட்டிருக்கிறதே எப்படி ரெட்டிஷா போட்டிருக்காங்க பாருங்க. யட்சர்களையும் ராட்சசர்களையும் வணங்குவார் யாரு அப்படின்னா ரஜோகுணவாதிகள். ஓகேவா? அடுத்தது பேய் பிசாசுகளை வணங்குபவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அறியாமை குணத்தில் உள்ளவர்கள், தமோ குணவாதிகள். அவங்களுக்கு யார வழிபடணும் அப்படிங்கறதே தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க, இதுதான் நமக்கு வந்து நம்ம வேணுங்கிறத அச்சீவ் பண்றதுக்கு இந்த வழிதான் சிறந்த வழின்னு அவங்க யோசிச்சுட்டு அதை போறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து சாஸ்திர விதிகள் தெரியாது, அது புறக்கணிச்சிடுறாங்க, அது படி பார்க்கறதே கிடையாது. ஒரு நல்ல குரு கிட்ட போய் சரண்டர் பண்ணிக்கிறாங்களா, ஆசிரியர் கிட்ட போய் பணிவோட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்களா, எதுவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கா என்ன தோணுதோ அதை தான் செய்யறாங்க. ஸோ புக் ரெஃபரன்ஸும் கிடையாது, குரு கிட்ட இருந்தும் பாடம் கத்துக்கல அப்படின்னா அவங்க எந்த வழிக்கு போவாங்க? இந்த இருட்டுல போய் பேய் பிசாசுகளை வணங்கக்கூடிய இந்த குணம். ஓகே, இது அறியாமை, மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதை. இப்ப அடுத்தது சத்துவகுணம். அவங்களோட உணவு எப்படி இருக்கும்? சத்துவகுணத்தை சார்ந்தவர்கள் வந்து அவங்களோட உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஆயுள், அப்புறம் புத்தி, பலம், ஆரோக்கியம் தரும் உணவுகளை எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா ஆயுள் விருத்தி கொடுக்கும், அப்புறம் புத்தியை கிளியரா வைக்கிற அந்த மாதிரியான உணவுகள் எடுத்துப்பாங்க. உடம்புக்கு பலம் சேர்க்கக்கூடிய, உடம்புக்கும் மனதிற்கும் இதயத்திற்கும் பலம் அளிக்கக்கூடிய ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துப்பாங்க. அப்புறம் அது சுவையான உணவா இருக்கும், அப்புறம் சாறு நிறைந்ததா இருக்கும். அது ஜூசி ஃப்ரூட்ஸ், அந்த ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ ஜூசி ஃபுட்டா எடுப்பாங்க. ஓகேங்களா? அதுல அதுல வந்து எல்லாமே மைல்டா இருக்கும். சூடு, அப்புறம் காரம், இனிப்பு, துவர்ப்பனி இருக்க அத்தனை சுவைகளும் எப்படி இருக்கும்னா மைல்டா மாடரேட்டா இருக்கும், ஜூசியான ஃபுட்டா இருக்கும். அதுதான் அவங்க எடுத்துப்பாங்க. இதயத்திற்கு இதமானது. ஓகேங்களா? அது சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்தி கிடைக்கும், மன திருப்தி கிடைக்கும், உடலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. அந்த மாதிரி உணவா இந்த லீஃப்ல பரிமாறி இருக்க இலை அந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பால், அப்புறம் பழங்கள், அப்புறம் காய்கறிகள், அப்புறம் உணவு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே மைல்டு ஐட்டம்ஸா இருக்குது. ஸோ அதுதான் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த விதமான தொந்தரவும் வயிற்றுக்கும் உடலுக்கும் கொடுக்காத உணவு வந்து யார் எடுத்துப்பாங்க அப்படின்னா சத்துவவாதிகள் எடுத்துப்பாங்க. இது சத்துவவாதிகளின் உணவு. ரஜோ மற்றும் தமோ உணவு அது பார்ப்போம். அதோட விளைவுகள் எப்படி இருக்குன்னா ராஜசிக் நேச்சர் உள்ளவங்க, அவங்களோட உணவு எப்படி இருக்குன்னா மிகவும் கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம். ஓகேவா? அது எப்படி ஹாட்டா இருக்கு பாருங்க, அவ்வளோ ரெட்டா இருக்கு. இந்த மாதிரியான ரொம்ப காரமான உணவு தான் அவங்க எடுத்துப்பாங்க. அப்புறம் ரொம்ப புளிப்பு, அதிகமாக உப்பு போட்ட சிப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது. ஸோ ட்ரை ஐட்டம்ஸ் இதெல்லாம் தான் அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அதோட விளைவு என்னவா இருக்கும்? நிச்சயமா துக்கம் மற்றும் நோய் தான். ஏன்னா அது நமக்கு வயிறு அப்செட் பண்ணும். வயிறு அப்செட் பண்ணுச்சுன்னா அது நம்மளுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ்ல தான் கொண்டு போய் விடும். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? துக்கம் தான் கிடைக்கும். நிச்சயமா சந்தோஷம், இதம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்காது. ஸோ இந்த தீவிர நேச்சர் உள்ளவங்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய சாப்பாடு அவங்களுக்கு எதை கொடுக்கும் அப்படின்னா துக்கத்தையும் நோயையும் மட்டுமே தரும். இதை விட ஒரு படி கீழே பாருங்க, தாம்சிக் நேச்சர் உள்ளவங்களோட உணவு எப்படி இருக்கும்னா சாப்பிடுறதுக்கு 3 மணி நேரத்திற்கு முன்பு சமைக்கப்பட்ட உணவை எடுத்துக்கிறவங்க. ஓகேவா? நம்ம எல்லாம் இப்பெல்லாம் இதுதான் பண்ணிடுறோம். ஏன்னா ஒர்க்கு அப்படின்னு போகும்போது முன்னாடியே சமைச்சிடுறதெல்லாம். பட்
சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, சமைச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உணவு வந்து உண்ணத்தகாத உணவு தான். ஓகேவா? ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல அது நமக்கு பார்க்க முடியாது. ஸோ நம்ம சுவையான உணவு தான் எடுத்துக்கணுமோ தவிர, ரொம்ப ரொம்ப சமைச்சு ரொம்ப நேரம் ஆன அந்த உணவுங்கிறத மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணிப்போம் இந்த இடத்துல. 3 மணி நேரத்திற்கு முன் சமைக்கப்பட்ட உணவு பழைய உணவு. ஓகேவா? அது பழைய உணவுக்கு ஈக்குவல் அது. ஸோ அது சாப்பிடக்கூடாதான். அப்புறம் சுவையற்றது. அவங்க வந்து தாம்சிக் நேச்சர் உள்ளவங்க வந்து சுவை இல்லாத உணவு, நாற்றம் பிடித்த ஸ்டேல் ஃபுட் சொல்லுவோம்ல. கெட்டுப்போன உணவு இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிரெட் பாருங்க ஃபுல்லா ஃபங்கஸ் வந்திருக்கு. ஸோ அந்த ஸ்டேல் ஃபுட் அத சாப்பிடுவாங்க. அப்புறம் எச்சில் உணவு. யாராவது ஒருத்தவங்க கடிச்சிட்டு, சாப்பிட்டுட்டு, குடிச்சிட்டு பாக்கி வைக்கிறாங்கல்ல, அத எடுத்து சாப்பிடுவாங்க. ஆக்சுவலா எச்சில் பட்ட உணவு வந்து யாரோட எச்சில் பட்ட உணவு சாப்பிடலாம் அப்படின்னா, ரெமினன்ட்ஸ். அதாவது மீதமான உணவுன்னு சொல்லாம, ஒருத்தவங்களோட சாப்பிட்டதோட மிச்சம் இருக்கிற அந்த மீதமான உணவு இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து பிரசாதமா ஏத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஏத்துக்கக்கூடிய உணவு. நாரதர் வந்து இந்த பிறப்புல நாரதரா இருக்காரு அப்படின்னா, அவருக்கு முன் பிறப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு வேலைக்காரியின் மகனா இருந்தாரு. ஸோ அந்த அந்த வேலைக்காரியின் மகனா இருக்கும்போது 5 வயது குழந்தையா இருக்கும்போதே அவங்க அம்மா தவறிடுறாங்க. அவங்க அம்மா எங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, முனிவர்கள் அத்தனை பேரும் ஒண்ணா கூடி அங்க வந்து ஃபுல்லா அ நாம ஜபங்களும், பகவானுக்கான கீர்த்தனைகளும் பாடிட்டு, யாகம் வளர்த்துட்டு சாதுர்மாசிய விரதம். அதாவது 4 மாதங்கள் ஃபுல்லா மழை பெய்யும்போது முனிவர்கள் எங்கேயுமே வேற எங்கேயும் வேற இடத்துக்கு போமாட்டாங்க. ஒரே இடத்துல டென்ட் பண்ணிட்டு அங்கேயே அவங்க இருப்பாங்க. 4 மாதம் காலம் அவங்க வந்து வேற எங்கேயுமே மூவ் பண்ணாம ஒரே இடமா இருந்து அவங்க வந்து பகவானோட திருநாமத்த சொல்லிட்டு யாகம் வளர்த்துட்டு அப்படி இருப்பாங்க. ஸோ அந்த டயத்துல அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்காக இருந்த அந்த பணிப்பெண், அவங்களோட குழந்தை தான் வந்து நாரதர். 5 வயதே நிரம்பியிருந்த நாரதர். அ அ அ ஒரு நாள் பாம்பு கடிச்சு அவங்க அம்மாவோட இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த முனிவர்கள் எல்லாமே அவங்களுக்கு சொல்ற அந்த அம் அட்வைஸ கேட்டு தான் நாரதர் வந்து அதுக்கப்புறம் காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரியிறாரு. பகவான பார்ப்பாரு. அப்புறம் மறுஜென்மா அவருக்கு வந்து நாரதர் அப்படிங்கிற அந்த ஹை பொசிஷன் அவருக்கு கிடைக்குது. அவருக்கு எப்படி இப்படி ஒரு அ எப்படி இருந்தவர் ஒரு வேலைக்காரியின் மகனா இருந்தவருக்கு எப்படி இப்படி ஒரு அ அ சேஞ்ச் இருக்கு அப்படின்னு டிரான்ஸ்ஃபார்மேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு வந்து அந்த ரெமினன்ஸ் ஆஃப் ஃபுட் அங்க இருந்தாங்கல்ல அந்த முனிவர்கள். அந்த முனிவர்கள் சாப்பிட்டுட்டு மீதி வச்சு அந்த உணவ அவரு எடுத்துக்கிட்டாராம். பிரசாதமா எடுத்துக்கிட்டாராம். ஏன்னா, அவங்கலாம் சாப்பிட்டது வந்து நல்லோர்கள். நல்லோர்கள் சாப்பிட்ட அந்த உணவோட மிச்சத்த அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது வந்து எச்சில் பட்ட உணவு ஆகாது. ஓகேங்களா? அ ஆனா இதுவே வேற யாராவது கடிச்சிட்டு பாக்கி வச்ச உணவோ, மீதம் இருக்கிற உணவோ எடுத்தோம்னா, அதுதான் எச்சில் உணவு. ஸோ மீதம் இருக்கிற உணவு, கடித்து வைத்த உணவு இது எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடுறவங்களா இருந்தா, அது வந்து தாம்சிக் நேச்சர்ல வரும். சரியா? ஸோ இப்ப இந்த இடத்துல தாம்சிக் நேச்சர் வரதுனால நான் நாரதரோட கதைய சொன்னேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாரதருக்கு 2 இருக்கு. முன்ஜென்மம், மறுஜென்மம் 2 இருக்கும். ஓகேவா? அடுத்தது 17.14 இதுல தேவத்விஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்சியதே. இப்ப தவத்துக்கு வந்துட்டாங்க. ஓகேவா? இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது உணவு பார்த்தோம். ஓகேங்களா? அதாவது சத்துவகுணம், ராஜசிக குணம், அப்புறம் தாமச குணம் 3 பேரும் எடுத்துக்கக்கூடிய உணவ பார்த்தோம். இப்ப அடுத்தது குணம் சம்பந்தப்பட்ட உங்களோட உணவு வகைகள் எப்படி மாறுதுங்கிறத பார்த்தோம். இப்ப தவங்கள், அப்புறம் யாகங்கள் இதெல்லாம் உண்டு. ஓகேங்களா? ஒரு ஜீவராசியா இருக்கிறவன், அதுவும் மனித உடல் எடுத்திருக்கிற நம்ப, இந்த யுகத்துல நம்மளோட வாழ்நாளை கழிக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, தவம் செய்யணும், அப்புறம் யாகம் செய்யணும். ஓகேங்களா? ஸோ தவம் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு தவம் மட்டும் இல்ல. தவத்தை 3 வகையா பிரிக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் தவம், அப்புறம் வாக்கு தவம், அப்புறம் மனோ தவம்னு 3ஆ பிரிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ தவம் பண்ணியே ஆகணும். தவம்னா போய் காட்டுல போய் நேத்து கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. பெனன்ஸ் கிடையாது. போயிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு காட்டுல போய் நம்மளே ஐசோலேட் பண்ணிக்கிட்டு பண்றது தவம் கிடையாது. அது இந்த காலகட்டத்துல அது வந்து நிச்சயமா நம்மளால நிறைவேற்ற முடியாது. நம்ம இங்கே இருந்துட்டு, இந்த பௌதிக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே நம்மளால எப்படி தவம் பண்ண முடியும்னா, 3 விதமான தவங்கள் பண்ண முடியும். ஒண்ணு உடலால செய்யக்கூடிய தவம், இன்னொன்னு வாக்கால, ஓகேங்களா? நம்ம சொல்றோம்ல அந்த பேச்சு, அதால செய்யக்கூடிய தவம், அப்புறம் மனசனால செய்யக்கூடிய தவம்னு 3 வகையான தவங்கள நம்ம பின்பற்றியே ஆகணும். ஓகேங்களா? அந்த 3 வகையான தவங்களும் எப்படி இந்த 3 குணங்களுக்கு தகுந்த மாரி பிரிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் வந்து உடல் தவம் பார்ப்போம்.
பார்ப்போம். தவத்துல 3 வகை. அதுல முதல் வந்து உடல் தவம். முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். உடலால செய்யக்கூடிய தவங்கள்ங்கிறது என்ன அப்படின்னா, எல்லோரையும் நம்ம வணங்கணும். ஓகேங்களா? இது ஆணா இருந்தா அப்படி ஒரு ஆண் அப்படின்னு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த மாதிரி தான். என்ன தண்டவத் பிரணாம். ஓகேங்களா? ஃபுல் உடலையும் அப்படியே தரமையில படுத்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பிரணாம்ஸ் பண்ணி ஆகணும். பெண்களா இருந்ததுன்னா இப்படி அவங்க வந்து தன்னுடைய பிரணாமத்தை செலுத்தி ஆகணும். ஸோ தன்னுடைய உடல் மூலமா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியோர்களை பார்த்தாலோ, பெரியோர்கள்னா தாய் தந்தையர்கள், அப்புறம் ஆன்மீக குரு அவங்கள, அப்புறம் பிராமணர்கள், அப்புறம் பகவான், இவங்க எல்லாரையுமே என்ன பண்ணி ஆகணும், நம்மளுடைய உடலால வழிபட்டாகணும். அப்புறம் தூய்மையா இருக்கணும், உடல் தூய்மை ரொம்ப அவசியம். அப்புறம் எளிமையா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்ங்கிறது ரொம்ப அவசியமானது. அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். அடுத்தது உடல் தவம் பாருங்க. தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை, பெரியோரை மதித்தல், இதெல்லாம் உடல் தவம். அனுத்வேகரம் வாக்கியம் சத்தியம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்தியாய அப்பியசனம் செய்வ வாக்மயம் தப உச்சியதே. இது என்ன அப்படின்னா வாக்குத்தவம். ஓகேவா? அந்த வாக்குத்தவம் எப்படி இருக்கணும், அதாவது வாக்கால நம்ம செய்ய வேண்டிய தவம் என்ன அப்படின்னா, நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணுங்கிறது தான் வாக்குத்தவம்ங்கிறது. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணும், 3 விஷயங்கள் இருக்கு பாருங்க. ஒன்று, உண்மையா நம்ம பேசுற வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையா இருக்கணும். அப்புறம் இனிமையா இருக்கணும், யாரையும் துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். அப்புறம் மற்றவங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பேச்சா இருக்கணும். இப்படிதான் யார் பேசுவாங்க அப்படின்னா, மகாராஜா யுதிஷ்டர் வந்து யாருமே அவங்களோட வாயிலேருந்து போய் தர்மபுத்திரர் அவர். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்ண மாட்டாரு, உண்மையை தவிர வேற எதுவுமே அவர் பேச மாட்டாரு. அஸ்வத்தாமா இறந்துட்டான் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து பொய் சொல்றாங்க. ஆக்சுவலா அது பொய் கிடையாது. அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானை இறந்துச்சு போர்க்களத்துல. ஆனா துரோணாச்சாரியரை வந்து கொஞ்சம் நம்ம அவங்களோட மனசு அந்த தைரியத்தை குலைக்கணும் அப்படின்னு, யாருக்குமே மனதைரியம் எப்ப குலைந்து போகும், அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது அப்படின்னு தெரிய வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்களோட வைராக்கியம் ஃபுல்லா உடைஞ்சு சுக்குனரா போயிடும். ஸோ துரோணாச்சாரியர் வந்து ஒரு எண்ட் ஆஃப் த அந்த வார் ஃபீல்டில் வந்து அவ்வளோ பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த வைராக்கியத்தை எப்போ உடைக்க முடியும் அப்படின்னா, அவருடைய மகனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்படும் போது அவர் தன்னுடைய நிலையை மறந்துடுவாரு. ஸோ அப்ப ஈஸியா அவரை நம்ம டிஃபீட் பண்ணிடலாம் அப்படிங்கறதுனால கிருஷ்ணர் என்ன செய்வாங்க, யுதிஷ்டர் கிட்ட நீ அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானையை தான் அவர் கொண்டு இருப்பாரு. ஆக்சுவலா யானைக்கு பேர் அஸ்வத்தாமன். ஆனா அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி கோஷம் போட சொல்லுவாங்க. அப்படி போட்ட உடனே அது ஆக்சுவலா பொய்யும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. ஓகேங்களா? ஆனா அது துரோணாச்சாரியருக்கு எப்படி தெரிய வரும் அப்படின்னா, அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்னு தான் அவருக்கு அந்த செய்தி போகும். உடனே அவர் வந்து என்ன பண்ணிடுவாரு, அவரோட வைராக்கியம்ங்கிறது போயிடும். அவர் போர்க்களத்துல தன்னோட அந்த அந்த ஒரு இதை வந்து விட்டுருவார், அந்த ஃபோக்கஸுங்கிறத விட்டுருவாரு. அப்புறம் ஈஸியா அவரை வந்து டிஃபீட் பண்ண முடியும். ஸோ அவர் வந்து எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, யுதிஷ்டர் இந்த இடத்துல நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. அவரோட வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு, பேச்சு எப்படி இருக்கும்னா உண்மையான பேச்சா இருக்கும், அப்புறம் இனிமை நிறைந்ததா இருக்கும், அப்புறம் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு. ஓகேவா? அடுத்தது வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நம்ம வந்து நம்ம சிம்பிளா 4 ஸ்லோகா கத்துக்கிட்டா கூட அதை என்ன பண்ணக்கூடாது, தப்பா உச்சரிக்க கூடாது. அது நம்மளுக்கு தெரிஞ்சதை 4 தான் அப்படின்னாலும், எனக்கு இது வேணும் அது வேணும் அது தெரிஞ்சுக்கணும் இதை கத்துக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கத்துட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பா உச்சரிக்கிறத விட, நம்ம ஒரு 4 விஷயங்கள் தான் தெரிஞ்சதாலும் அதையும் என்ன பண்ணணும் அப்படின்னா முறையாக பிழையின்றி உச்சரிக்கணும். ஓகேங்களா? அதுதான் வந்து வாக்கின் தவம். சரியா? அடுத்தது வாக்குத்தவம். மனதை நோகடிக்காத உண்மை, உண்மையானது, இனிமையானது, நன்மை பயக்கூடியது, வேதங்களை உச்சரிப்பது. 17.16 மனः பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்மவி நிகிரக பாவ பாவ சம்சுத்திரித்யேத தபோமானசம் உச்சியதே. இது வந்து மன தூய்மை. ஓகேவா? உடல் தூய்மை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அடுத்தது வாக்கு தூய்மை, வாக்குதவம் சாரி தூய்மை இல்ல, மன இது ஐ மீன் மனதவம் இது. ஓகேங்களா? உடல் தவம் பார்த்தோம், அப்புறம் வாக்கு தவம் பார்த்தோம். இது வந்து மனசு தவம். என்ன மனதின் தவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்தியோடு இருக்கணும். நமக்கு என்ன கிடைச்சிருக்குதோ அதை வச்சு நம்ம திருப்தி அடைஞ்சுக்கணும். இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு, நம்ம அடைஞ்சது பத்தாது அப்படின்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ராஜசிக்கு குணத்துல இருக்கக்கூடிய
மனம். ஓகேங்களா? ஆனா திருப்தி அடைஞ்ச ஒரு மனம் வந்து எந்த குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு மனம் வந்து திருப்தியா இருக்கும். எளிமையை நோக்கி போவாங்க. எளிமையோட இருக்கணும்னு நினைப்பாங்க. மௌனமா இருப்பாங்க. அதாவது நம்மள நோக்கி அந்த கேள்வி வரும்போது மட்டும்தான் அவங்க வாய் திறந்து பதில் குடுப்பாங்க. ஓகேங்களா? மற்ற நேரத்துல அவங்களுக்கு அந்த பதில் தெரிஞ்சா கூட மௌனமாவே இருப்பாங்க. ஆரவாரம் போட்டுட்டு, கோஷம் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அப்புறம் சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் அவங்கள்ட்ட இருக்கும். சரிங்களா? எத பார்த்தாலும் பெண்கள் மேல மோகமா இருக்கட்டும், அல்லது சாப்பாடு மேல மோகம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ இது ரொம்ப அவசியம். சுய கட்டுப்பாடுங்கிறது அவசியம். அப்புறம் தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். இந்த பிக்சர்ல 2 பேர் இருக்காங்க பாருங்க. இங்க வர்றவரு, அப்புறம் இங்க இருக்கிறவரு. ஓகேங்களா? இவங்க 2 பேரும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரு வந்து வியாசர், வேத வியாசர். ஓகேங்களா? இது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மகனான சுகபிரம்மம். சரிங்களா? இவரு இந்த பக்கமா வரும்போது இங்க அ ஆடை இல்லாம குளத்துல குளிச்சுட்டு இருப்பாங்க. உடையில குளிச்சுட்டு இருப்பாங்க லேடீஸு. இவரு போறத பார்த்த உடனே என்ன செய்வாங்க, வேகமா எழுந்து தன்னோட அ அங்க இருக்கிற உலர்த்தி வச்சிருக்கிற ஆடைய எடுத்து எல்லாரும் மேல போத்திப்பாங்க. ஓகேங்களா? ஆனா, அதே டயத்துல இவருக்கு பின்னாடியே சுகபிரம்மம் இவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனா, இவங்கள பார்த்துட்டு இந்த பெண்கள் யாருமே ஆடைய வச்சு மறைக்க மாட்டாங்க. ஓகேவா? இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரணம் புரியாம வியாசரே அப்படியே குழம்பி போவாரு. ஏன் நம்பள பார்த்துட்டு ஏன்னா இவரு ரொம்ப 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 வயதுல முதிர்ந்தவர். ஓகேங்களா? இவரு 16 வயதே ஆன பாலகன். நம்ம இவ்ளோ ஏஜ் ஆன நம்மள பார்த்து இந்த பெண்கள் ஆடைய வச்சு மறைச்சுக்கிறாங்க. ஆனா, நம்மளுடைய மகன் பின்னாடியே வராங்க. பட் அவங்கள பார்த்து இவங்க யாருமே இந்த மாதிரி ஒரு ஜெஸ்டர் ஒரு செய்கை எதுவும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆச்சரியம் தாங்கல. போய் கேட்டுடுறாரு அந்த பெண்கள்ட்டயே. நான் வரேம்மா, நீங்க எல்லாரும் நான் இவ்வளோ வயதானவன். எனக்கு சுய கட்டுப்பாடுங்கிறது இருக்கும். சரிங்களா? நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். பெண்கள் மேல நான் என்னுடைய கண் பார்வை திரும்பாது அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட நீங்க எல்லாம் இப்படி பண்ணீங்க. பட் இதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் என் பையன் வரும்போது யாருமே எதுவும் பண்ணவே இல்ல அப்படின்னோனே, அதுக்கு சொல்றாராம். அதுக்கு பெண்கள் எல்லாரும் பதில் சொல்றாங்க. நீங்க வந்து பார்த்தீங்க. பார்த்துட்டு இப்ப வந்து எங்கள கேள்வியும் கேட்கிறீங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது? பெண்கள் நாங்க குளிச்சுட்டு இருக்கிறோம். ஆடைய எடுத்து சரி பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. சரிங்களா? அதனால நீங்க வந்து கேட்கிறீங்க. பட் சுகபிரம்மம் உங்களோட மகன் வந்து இங்க குளிச்சுட்டு இருக்க பெண்கள் நாங்களும் ஒண்ணுதான். இங்க நிக்கிற அத்தனை மரமும் ஒண்ணுதான். அந்த மரத்துல இருக்கிற குருவியும் ஒண்ணுதான். அங்க இருக்கிற எறும்பு எல்லாமே ஒண்ணுதாங்கிற மாதிரி அவர் போயிட்டு இருப்பார். ஓகேவா? ஏன்னா இந்த ஜடவாழ்வே வேண்டாம். இந்த இந்த உலகத்துல எதுக்கு நான் பிறப்பெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட கருவுக்குள்ளேயே அத்தனை வருஷம் இருந்தவர். அப்புறம் தான் அவர் வெளியிலேயே ஜனிச்சு வருவாரு. ஏன்னா இங்க வெளியில வந்தோம் அப்படின்னா இந்த ஜடவாழ்வு நம்மள முட்டுக்கட்டையா ஆக்கிடும். நம்மளோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லா மாறிடும்னு சொல்லிட்டு அவர் அம்மாவோட கருவுக்குள்ளே இருப்பாரு. ஸோ வெளியில வந்தோடனேயும் கூட இது மேலெல்லாம் எந்த விதமான ஆர்வமும் காட்டாம ஒரு பகவானை நோக்கியே தன்னுடைய ஈடுபாடு எல்லாத்தையும் திருப்பிடுவாரு. ஸோ இவருக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லாமே ஒண்ணா தெரியுது. அதனால இவரு வந்து நாங்க குளிக்கிறதையும் அவரு பார்க்கல. அதனால நாங்க என்ன பண்ணல அப்படின்னா, ஆடை எடுத்து நாங்க மறைக்கல. பட் உங்களுடைய பார்வைங்கிறது அப்படி இல்ல. வித்தியாசம் இருந்தது. ஒண்ணொண்ணுத்துக்கும் மேலான வித்தியாசம் இருந்தது. ஓகேவா? ஸோ இதுதான். அப்ப இந்த சுய கட்டுப்பாடுங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்காக இந்த பிக்சர நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது என்ன அப்படின்னா மனதின் தவம். ஓகேவா? மன அமைதி, மௌனம், சுய கட்டுப்பாடு, எண்ணங்களில் தூய்மை. எண்ணத்துல நமக்கு தூய்மை வேணும். ஓகேவா? ஸோ தவங்கள் 3 பார்த்தாச்சு. என்னென்ன தவம் பார்த்தோம்? உடல் தவம் பார்த்தோம். அப்புறம் வாக்கு தவம் பார்த்தோம். அப்புறம் மனதவம் பார்த்தோம். சரியா? அடுத்தது அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது ஜட உலகத்துல நம்ம செய்ய வேண்டியது யாகம். ஓகேவா? யாகம் நம்ம செய்யணும். யாகம் என்ன யாகம் மாதாஜி செய்யறது அப்படின்னா ஜப யஜ்ஞம் தான். ஓகேவா? இங்க இருக்கிறது ஜப யஜ்ஞம். அப்புறம் இந்த டெமிகாட்ஸ் எல்லாரையும், அதாவது தேவர்கள் எல்லாரும் திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம சம்டைம்ஸ் வீட்ல பண்றோம்ல, கணபதி ஹோமமா இருக்கட்டும், இந்த நவகிரக ஹோமம், சில ஹோமங்கள்லாம் நம்ம வீட்லயோ கோவில்லயோ நம்ம வளர்ப்போம்ல. ஓகேங்களா? வருண யாகம் பண்ணுவோம். மழை வேண்டி வருண யாகம் பண்றது. சரியா? ஸோ இந்த மாதிரியான யாகங்கள்லாம் ஸ்டில் இன்னமும் நம்ம கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறோம். அதுல நம்ம அந்த நம்மளோட குணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த யாகத்தை நம்ம எப்படி நம்ம செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துவ குணத்துல வளர்க்கப்படக்கூடிய யாகம் வந்து கடமைக்காக செய்வது. இது நம்ம கடமை, நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்றது. அப்புறம் பலனை எதிர்பார்க்காமல் பண்றது. இந்த பலன் மேல பற்று வச்சு இதை நான் பண்றதுனால எனக்கு இது கிடைச்சிடும், எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யக்கூடாது. அப்படி நம்ம அந்த மாதிரி பலனை எதிர்பார்க்காம செஞ்சோம் அப்படின்னா அது
யாகம். அது எந்த குணத்துல எந்த நம்பிக்கையில அப்படின்னா சத்துவ குணத்தின் அடிப்படையில அந்த நம்பிக்கையில செய்யப்படக்கூடிய யாகம். அடுத்தது ராஜச யாகம். இது என்ன அப்படின்னு பாருங்க. இந்த யாகத்துக்கும் இந்த யாகத்துக்குமே உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். இவங்க வேத மந்திரங்களை உச்சரிக்கிறாங்க. அப்புறம் வேத விற்பனர்கள்லாம் கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான அளவுக்கு இது கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு தட்சணை கொடுப்பாங்கல்ல. அப்புறம் நல்ல உணவு, அவங்களுக்கு வயிறார உணவு போட்டு அவங்களுக்கு தட்சணை கொடுத்து அப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற உடைமைகள் எல்லாம் கொடுத்து அவங்கள அனுப்பி வைப்பாங்க. ஓகேவா? ஸோ திருப்தியோட அவங்கள மன திருப்திப்படுத்தி அனுப்பி வைப்பாங்க சத்துவகுணத்துல. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரியா வேத உச்சாரணம்லாம் இருக்காது. ஓகேவா? வேத விற்பனர்கள்லாம் அங்க இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இருக்காது. ஆனா அந்த இடத்துல நம்பிக்கையே இல்லாம இதை பத்தி என்னன்னே தெரியாதவங்களெல்லாம் அவங்க இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பாருங்க 2 கேமராலாம் வேற நிக்குது. ஓகேவா? இது எதுக்கு அப்படின்னா பெருமைக்காகவும் ஆடம்பரத்திற்காகவும். நானும் பண்ணினேன். ஓகேங்களா? சில இடத்துல பண்ணுவாங்கல்ல, அவங்களும் பண்ணினாங்க, அந்த மாதிரி அப்படி ஒரு ஹோமம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையா சொல்லணுங்கிறதுக்காக பண்றாங்கல்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜச குணத்துல இந்த நம்பிக்கை எதுல இருக்கு அப்படின்னா ராஜச குணத்துல இருக்கக்கூடிய அவங்களால செய்யப்படக்கூடிய யாகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அங்க வந்து வேத விற்பனர்கள் எல்லாம் அழைச்சிருக்க மாட்டாங்க. அதை பத்தின நாலேஜே இல்லாதவங்க எல்லாம் அங்க இருப்பாங்க. அப்புறம் பெருமையா மத்தவங்க சொல்லணும், அடுத்தவங்களுக்கு இதை காட்சிப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமா செய்யப்படக்கூடியது. இங்க இங்க வந்து மந்திர உச்சாடனம் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது நமக்கு வந்து நிச்சயமா வந்து 100% கேரண்டி கொடுக்க முடியாது. மந்திர உச்சாரணம் இருந்ததா, வேத வேத விற்பனர்கள்லாம் அங்க இருந்தாங்களா, அவங்களுக்கு கரெக்டா தட்சணை கொடுக்கப்பட்டதா, அவங்களுக்கான மரியாதை அங்க செய்யப்பட்டதா, கிடையாது. அதை பத்தி நமக்கு நிச்சயமா வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. அடுத்தது தாமச யாகம். தாமச குணத்துல அவங்க எப்படி யாகம் செய்வாங்க அப்படின்னா இவங்களோட யாகமே டிஃப்ரெண்டா இருக்கும். அடுத்தவங்களுக்கு எடுக்கணும்னு. ஓகேவா? மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க அல்லது தன்னை வருத்தி கொள்ள. ஓகேவா? ஒண்ணு தன்னைத்தானே கஷ்டப்படுத்திப்பாங்க, இல்லது மத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று கெடுதல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒரு வேலையை பண்ணுவாங்க. சரியா? எங்க இருட்டுல அப்புறம் அந்த இடத்துல என்ன இருக்காது, யாக குண்டம் விளக்கப்படாது, நெய் ஊற்றப்படாது, வேத விற்பனர்கள் கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. வேத உச்சாடனம் இருக்குமா அப்படின்னா அதுவும் இருக்காது. இந்த யாகம் எல்லாமே பண்றது போது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அங்க வந்து பகவானை கொண்டு வந்து நிறுத்துறோம். ஓகேங்களா? அந்த அக்னி பகவான் மூலமா நம்ம யாரை நம்ம திருப்திப்படுத்துறோம் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறோம். ஸோ அவங்களுக்கு தான் அதை அர்ப்பணம் பண்ணணும். ஓகேங்களா? அவங்க அதான் பகவான் சொல்லுவாங்க 9th சாப்டர்ல, நீ எதை செய்கிறாயோ எதை உண்கிறாயோ ஓகேவா, என்ன தவங்களை எல்லாம் செய்கிறாரோ, என்ன விதமான யாகங்களை செய்கிறாரோ அது எல்லாமே நீ எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பண்ணு. எத்கரோஷி எத் ஜுஹோஷின்னு வரும். தத்குருஷ்வ மத்தர்ப்பணம், எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நீ பண்ணு அப்படி சொல்ல. ஸோ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய யாகம் தான் நம்ம செய்யணும். ஆனா டாம்சிக் நேச்சர்ல இருக்கவங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு எடுக்கிறதுக்காக, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தப்பான ஒரு விளைவு வரணும் அப்படிங்கிறதுக்காக, தீங்கு விளைவிக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய யாகம் வந்து டாம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய யாகம். ஸோ அங்க என்னென்னலாம் இருக்காது, வேதங்கள் நிச்சயமா முழங்கப்படாது, நெய் ஊற்றப்பட மாட்டாது. அங்க வந்து என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல முறையில அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டிருக்காது, யாருக்கும் தட்சிணை கொடுக்கப்பட்டிருக்காது, எல்லாருக்கும் வந்தவங்க அவமானம் வேணாலும் இருந்திருக்கும். ஓகேங்களா? அதான் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்க தானே அவங்க இந்த யாகத்தையே பண்றாங்க. ஸோ இதெல்லாம் இந்த மூணுமே என்ன அப்படின்னா இந்த பௌதிக உலகத்துல இந்த யாகம்ங்கிறத நம்ம பண்ணணும். பட் பண்ணக்கூடிய யாகம் வந்து இந்த 3 விதமான குணங்களின் அடிப்படையில வேறுபட்டு போகுது. அவங்களோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அந்த யாகத்தை அவங்க பண்றாங்க. ஓகேவா? பட் இதெல்லாம் பண்றதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது சைத்தன்ய மகாபிரபுவால நமக்கு பண்ணப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம ஜபம். ஒரு நாளைக்கு 16 மாலைகள், நம்ம ஒரு மாலையில 108 முறை நம்ம பகவானோட நாமத்தை சொல்றோம் அப்படின்னாலே அதுவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யஜ்யம் தான், ஜப யஜ்யம். ஓகேவா? அதை நம்ம சரிவர பண்ணணும். தானம் அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா தானம். ஸோ தவம் பண்ணணும், அடுத்தது யாகம் பண்ணணும், அடுத்தது தானம் பண்ணணும். ஓகேவா? தானமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. யாருக்கு எப்போது எப்படி கொடுக்குறோங்கிறது தான். ஓகேவா? சரியான இடத்துல சரியான நேரத்துல தகுதியுள்ள நபருக்கு முதல் இந்த தானம் பாருங்க எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா சரியான இடத்துல வச்சு கொடுக்கணும், சரியான நேரத்துல தகுதியுள்ள நபருக்கு. ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து காலேஜ் அட்மிஷன் அல்லது ஸ்கூல் அட்மிஷன் அந்த
அந்த டயத்துல பணம் பற்றாக்குறையோ அல்லது அவங்களுக்கு தேவையான புக்ஸு இந்த மாதிரி ஐட்டமோ இதெல்லாம் நம்ம வாங்கி தரணும் அப்படிங்கும்போது அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுதியுள்ள நபர். அவங்க அதை நம்மள்ட்ட அந்த பணத்தையோ அந்த பொருளையோ வாங்கி அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க தன்னுடைய அந்த படிப்புக்கு தான் அதை செலவு பண்ணிப்பாங்க. அவங்க தான் தகுதியுள்ள நபர். ஓகேவா? நம்ம நம்ம கொடுக்கறது கூட எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, அது அவங்களுக்கு சரியான ஆள் தானா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கொடுக்கணும். தகுதியற்ற நபருக்கு அதை கொடுத்து நம்ம அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ விழலுக்கு இறைத்த நீர்னு சொல்லுவோம் அது. ஸோ சரியான இடம், சரியான நேரம், தகுதியுள்ள நபருக்கு கொடுக்கப்படும் தானம் என்ன அப்படின்னா சத்துவகுணத்தில் கொடுக்கப்படக்கூடிய தானம். ஓகேவா? இது நல்ல குணத்துல இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய தானம் என்ன அப்படின்னா இது. அடுத்தது தயக்கத்துடன் அல்லது பிரதிபலன் எதிர்பார்த்து. பாருங்க, லெஃப்ட் ஹேண்டால வேற கொடுக்குறாங்க. அப்புறம் இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டவுட்டோட கொடுக்குறாங்க. அப்புறம் பிரதிபலன் இன்னைக்கு நம்ம கொடுத்தோம்னா நாளைக்கு அவங்க திருப்பி கொடுப்பாங்களா, இல்லை வேற யாராவது நமக்கு இதை விட அதிகமாக நமக்கு கொடுப்பாங்களா, இந்த எண்ணம்லாம் வரும்ல, நமக்கே வரும். நமக்கு வரும். யாரும் இல்லைன்னா மறுக்கவே வேண்டாம். எல்லாருக்குமே வரும். என்ன பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு பிரதிபலன் நமக்கு இன்னொரு நாள் அவங்க செய்வாங்களா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உண்டு. அப்புறம் அதையும் என்ன பண்ணுவோம், செல்ஃபி எடுத்து சோஷியல் மீடியாவில் வேற போட்டுப்போம், நான் இதை இன்னைக்கு செஞ்சேன் அப்படின்னு. ஆசிரமம் போகிறாங்க, அவங்களுக்கு போய் ஃபுட்டு டொனேட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா ஃபோட்டோ போட்டு அவங்க ஃபுட்டுன்னு ஒரு வேளைக்கு தான் கொடுத்துருப்பாங்க, அது 24 ஹவர்ஸ் அது அதில் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன தன்னை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக கொடுக்குற தானம். ஓகேங்களா? அது யார் பண்ணுவாங்க அப்படின்னா ரஜோகுணவாதிகள் பண்ணக்கூடியது. ஸோ தயக்கத்துடனோ அல்லது பிரதிபலன் எதிர்பார்த்தோ அல்லது தன்னுடைய பெருமைக்காகவோ செய்யக்கூடிய தானம். அடுத்தது 3வது பாருங்க, அவமரியாதையுடன் தகாத இடத்தில். ஓகேவா? இது தூக்கி போடுறாங்க பாருங்க, அந்த பொருளை வந்து அவங்க அவங்க கேட்கவும் இல்லை, அவங்க அதை எடுத்துட்டு போய் என்ன தெரியுமா செய்வாங்க, ஏன்னா அது வந்து தகாத இடம். அவங்க இருக்கிறது எப்படின்னா ஏதாவது லிக்கர் ஷாப்பாக இருக்கும், ஸ்லாட்டர் ஏரியா அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அங்கே இருக்கிறவங்க அதை வாங்கிட்டு போய் அவங்க என்ன செய்வாங்க, நல்ல விஷயத்தில் அதை அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் உணவுக்கு திண்டாட்டம் இருக்கிற நேரத்தில் கூட அவங்க இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மள்டேந்து வாங்கிட்டு போயிட்டு அவங்க என்ன செய்வாங்க, தனக்கு சந்தோஷத்தை நிறைவை தரக்கூடிய ஏதாவது ஒரு செயலில் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவமரியாதையுடன் தகாத இடத்தில் தகுதியற்ற நபருக்கு செய்யக்கூடியது தானம். ஓகேவா? அப்போ என்ன, நம்ம கிட்ட பணம் இருக்கு எடுத்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறது அறியாமையில் கொடுக்கறது. ஓகேவா? ஸோ அறியாமையில் செய்யக்கூடிய தானம் எப்படி இருக்கும், தகுதியற்ற நபருக்கு போய் சேரும். சரியா? நம்ம எதை செஞ்சோம்னாலும் எப்படி செய்யணும் அப்படின்னா ஓம் தத் சத்து. இந்த ஓம் தத் சத்துங்கிறது என்ன அப்படின்னா இறைவனின் முத்திரை. ஓகேங்களா? இதுல ஓம் அப்படிங்கிறது இறைவனை நம்ம அழைக்கிறோம். ஒரு யாகம் பண்றோம், ஒரு தானம் பண்றோம், ஒரு தவம் பண்றோம், எது பண்ணோம்னாலும் நம்ம வந்து ஓம் தத் சத்து அப்படிங்கிற இந்த சவுண்டு இதை சொல்லிட்டு தான் பண்ணணும். ஓம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இறைவனை அழைச்சு அங்க உட்காத்தி வைக்கிறோம். சரிங்களா? ஓம் எதை ஆரம்பிச்சோம், ஓம் சுக்லாம்பரதரம் அப்படி தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். எதுனாலும் ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கறது இந்த பிரணவ மந்திரம், இந்த ஒலி தான். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இறைவனை நம்மள்கிட்ட கொண்டு வந்து உட்காத்தி வைக்கும், இறைவனை அழைப்பது. அப்புறம் தத்து, பலன் எனக்கு அல்ல. தத் அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு கிருஷ்ண அர்ப்பணம், உனக்கே அர்ப்பணமாக பண்ணுறேன், பலன் எனக்கு இல்லை, நான் வச்சுக்கல, பலன் மேல பற்றுதலே இல்லாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம். ஓகேங்களா? அடுத்தது சத்து, யாருக்கு அப்படின்னா நித்தியமான உண்மைக்கு. பகவான் தான் யாரு, எட்டர்னல். அப்புறம் அவங்க தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை. சரியா? குறைகளை நீக்கி செயலை புனிதமாக்க. நம்ம எந்த விஷயம் செஞ்சோம்னாலும், அதாவது தானம் செய்கிறோமோ, தவம் செய்கிறோமோ, யாகம் செய்கிறோமோ, அதில் எந்த குறைகள் எது இருந்தாலும் அந்த குறை இல்லாமல் செய்ய முடியுமா? நோ மேன் இஸ் பெர்ஃபெக்ட், நம்ம தெரியும். ஸோ நம்ம செய்கிற ஏதாவது ஒரு குறைகள் இருந்தாலும் கூட அந்த குறைகளை நீக்கி அந்த செயலை புனிதமாக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே என்ன பண்ணி வச்சுக்கிறோம், ஓம் தத் சத்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதாவது நம்ம சொல்லக்கூடியதை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நிச்சயமாக 1-2 குறைகள் வரதான் செய்யும். அப்போ அதை நீக்கிட்டு தான் அது பகவான் கிட்ட அது போய் சேரணும். அப்படிங்கிறனால நம்ம ஃபஸ்ட்டே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஓம் தத் சத்து. எப்படி நம்ம இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரம் சொல்கிறோம்ல, மகாமந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்றோம்ல, அது எதுக்காக அப்படின்னா அந்த 5 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம சொல்லும்போது ஒரு டைம் ஹரேவை விட்டுருவோம், ஒரு தடவை ராமாவை விட்டுருவோம், இந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணால ஏதாவது வேர்டம் லெட்டர்ஸை விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம இந்த நாம அபராதங்கள் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அபராதத்தோடு பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்காம அதை மாற்றி அதை சரி பண்ணி பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்களாம். சரஸ்வதி தாயார் சரஸ்வதி அம்பாள் இருக்காங்கல்ல, அவங்களோட அவங்க என்ன மெயினாக பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து நமக்கே தெரியும்,
எனக்கு படிப்புக்கான கல்வி கடவுள், படிப்புக்கான கடவுள்னு தெரியும். அவங்கள நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னா, நமக்கு அந்த புத்தியும், அறிவு கூர்மையும் அவங்க தருவாங்கன்னு தெரியும். அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து பகவான் கிட்ட வேண்டிக்கும்போது, நம்ம ஏதாவது ஒரு தவறா ஒரு ஸ்லோகம் சொல்லும்போதே ஒரு தவறான ஃப்ளோல சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல மிஸ்டேக்கோட நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிஸ்டேக்க கரெக்ட் பண்ணி பகவானோட காதுல கொண்டு போய் ஒலிக்க வைப்பாங்களாம். இது குழந்தை அறியாம பண்ணிடுச்சு, தெரியாம பண்ணுன இந்த தவற வந்து நீ மன்னித்தருள அப்படின்னு சொல்லிட்டு அதை மாத்தி அதை சரியான உச்சரிப்போட கொண்டு போய் சேர்ப்பாங்களாம். சரஸ்வதி அவங்களோட அந்த மெயின் விஷயம் இதுதான். ஓகேவா? ஸோ நம்மளோட குறைகளை நீக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த செயலை வந்து புனிதமாக்குறதுக்கு நம்ம சொல்லி வைக்க வேண்டிய முதல் அந்த சவுண்ட் என்ன அப்படின்னா, ஓம் தத் சத். இது இறைவனின் முத்திரை. ஓகேவா? அடுத்தது 17.28 அஸ்ரத்தயா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இதி உச்சத்தை பார்த்த நச்சத் பிரேத்திய நோ இஹ பிரதாவின் மைந்தனே. பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. பாருங்க, பிரித்தாவின் மைந்தன். பிரித்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குந்தி. ஓகேங்களா? பார்த்தனே அப்படின்பாரு. பிரித்தாவின் மைந்தனேன்னு சொல்லுவாரு. பிரித்தா அப்படிங்கிறது யாருன்னா குந்திக்கு இன்னொரு பெயரு. ஸோ குந்தியோட புத்திரன் தான் அர்ஜுனன். ஸோ பிரித்தாவின் மைந்தனேன்னு கால் பண்றாங்க இந்த இடத்துல. பரமனின் மீது நம்பிக்கையின்றது பகவான் கிருஷ்ணர் மீது நம்பிக்கை இல்லாம செய்யப்படும். ஓகேவா? இது என்ன நம்பிக்கை இல்லாமன்னா என்ன அர்த்தம்? அது நம்ம இதை பண்றோமே, இதுக்கு என்ன பலனா வரப்போகுது? ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யக்கூடிய எந்த விஷயங்களுமே நிலையற்றவை, அதெல்லாம் தற்காலிகமானவை. அதனால நமக்கு எந்த விதமான ஒரு பயனும் அதுல கிடைக்க போறது இல்ல. யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத். அவை எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா அசத்துன்னு அழைக்கப்படும். ஓகேவா? சத்து பார்த்தோம், ஓம் தத் சத்து பார்த்தோம். சத் அப்படிங்கிறது பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிடுறோம்னு அர்த்தம். ஆனா அசத்துன்னு என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல அவருடைய இருப்பை அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், அது மேல நம்பிக்கை வைக்கல. பாருங்க, இதுல நித்தியமான உண்மை சத்து. ஓகேவா? சத்துக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா அசத்து. அவருடைய இருப்பையே நம்ம கேள்விக்குறியாக்குறோம்னு அர்த்தம். பரமனின் மீது நம்பிக்கையின்றின்னு என்ன அர்த்தம்? எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறது மேலே நமக்கு என்ன வந்துருச்சு? சந்தேகம் வந்துருச்சு. ஸோ சந்தேகம்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை இல்லாதத்தனம். ஓகேவா? நமக்கு இல்ல, அசுராவுக்கு சொல்லிட்டு இருக்கோம். சரியா? ஸோ யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அது அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இப்ப மட்டும் இல்லாம எப்படி மாதாஜி இந்த பிறவி நம்ம எடுத்துட்டு அடுத்த பிறவி என்ன எடுக்குமோ அங்க வந்து மறந்துடுறோம்னு சொல்றீங்க. பட் நம்ம இப்ப செஞ்ச இந்த விஷயங்கள்லாம் மட்டும் அடுத்த பிறவியில எப்படி நமக்கு கொண்டு வந்து நல்லதை கொடுக்கும் அப்படின்னா கொடுக்கும். எப்படின்னா நம்ம பகவான் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக பாதையில முன்னேறி நம்ம போயிட்டு இருக்கும்போது, அந்த என்ன விதமான தடைக்கற்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் நம்ம உதாசீனப்படுத்திட்டு பகவானை நோக்கி நம்ம போகும்போது, நம்பிக்கையோட போகும்போது, நம்மளுடைய வாழ்நாள் முடிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த உடல் தானே அழியும். இந்த மேல இருக்கிற நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த ஸ்தூல உடல் தானே அழியும். ஆனா இந்த ஆத்மா என்ன பண்ணும்? சூக்ஷ்ம உடலோட போகுமா? போயிட்டு திரும்ப அது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? இந்த இந்த உடல்ல இருக்கும்போது நம்ம செஞ்ச நல்ல விஷயங்கள் அத்தனைக்குமான அந்த புண்ணிய கர்மா இருக்குல்ல, புண்ணிய கர்மா பாவ கர்மா, நம்ம நல்ல விஷயம் செஞ்சோம்னா அதுக்கு புண்ணிய பலன் கிடைக்கும். புண்ணிய பலனுக்கு ஏற்ற அளவுக்கு போயிட்டு மேலுலகங்கள், எத்தனையோ மேலுலகங்கள் இருக்கு. சந்திரலோகம் இருக்கு, பித்ருலோகம் இருக்கு. ஓகேவா? அந்த லோகத்துல எல்லாம் போய் சொர்க்கம் இருக்கு, அங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணும்? அதுக்கான என்ஜாய்மெண்ட் எல்லாம் முடிச்சிரும். புண்ணிய பலன் தீர்ற வரைக்கும் அந்த என்ஜாய்மெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சந்திரலோகத்துல எல்லாம் போயிட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு, எப்படி நம்ம புண்ணிய கர்மாவுக்கு அந்த புண்ணிய பலன் அனுபவிச்சோமோ அதே மாதிரி பாவ கர்மா இருக்குமா, அதுக்காக மறுபடியும் எங்க வந்தே ஆகணும்? அந்த பௌதிக உலகத்துக்கு வந்தே ஆகணும். ஏன்னா புண்ணிய பலனும் பாவ பலனும் தீர்ற வரைக்கும் என்ன பண்ணிட்டு ரெண்டுமே ஜீரோ பண்ணி ஆகணும். ரெண்டுமே ஜீரோ பண்ணாதான் நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன். ஓகேங்களா? கோ பேக் டு காட் ஹெட், பகவானுடைய இருப்பிடத்துக்கு நம்மளால போக முடியும். ஸோ புண்ணிய பலன் தீர்ந்த உடனேயே மறுபடியும் உடல் எடுத்து அது எங்க வருவோம் அப்படின்னா இங்கே தான் வருவோம். இங்கே வந்து எந்த உடலை எடுப்போம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கோம்? கர்ம பலனுக்கு தகுந்த உடலை எடுப்போம்னு சொல்லியிருக்கோமா? அப்ப நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? நிறைய ஆன்மீக முன்னேற்றத்துல இருந்திருக்கிறோம். ஸோ எங்க நிறுத்தணுமோ அதே இடத்துலயே நம்ம திருப்பி ரீஸ்டார்ட் பண்ற மாதிரி பகவான் ஒரு உடலை நமக்கு கொடுப்பாங்க. நல்ல செல்வந்தர் வீட்லயோ, நல்ல படிச்ச ரொம்ப வாழ்க்கையில முன்னேறினவங்க வீட்லயோ, ரொம்ப அறிவு புத்தி கூர்மையோட, நல்ல குரல் வளத்தோட,
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அதாவது ரொம்ப அழகா பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நம்மளே இப்பவே நீங்க நிறைய இடத்துல அந்த செய்யும் கேட்டிருப்பீங்க. அழகா பாடுறவங்களுக்கு லாஸ்ட் போன ஜென்மால இவங்க வந்து பகவானுக்கு தேன் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க சொல்லுவோம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம பண்ணின அந்த பலனுக்கு இப்ப நம்ம அதுக்கான அந்த ஒரு அதை என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த பிறவியிலையும் நம்பிக்கை இல்லாம செஞ்சோம் அப்படின்னா இந்த பிறவியிலையும் பலன் இல்லை, அடுத்த பிறவியிலும் பலன் கிடையாது. இப்போ உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நம்பிக்கை இல்லா செயல் பயனற்றது. ஓகே, நம்பிக்கை இல்லாம நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல் வந்து அது செய்யாம இருந்துடலாமே. நம்பிக்கை இல்லை அப்புறம் எதுக்கு அதை செய்யணும்? ஓகேவா? அதுதான் செயல் பயனற்றது. நம்பிக்கை இல்லாமல் செய்யப்படும் தானம் தவம் யாகம் அனைத்தும் அசத் எனப்படும். இது இம்மையிலும் பயனில்லை மறுமையிலும் பயனில்லை. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? சத்துவகுணத்தை அடைந்து பின் இறை பக்தியில் நிலை பெறுங்கள். அப்ப அந்த அசத்து எப்ப வரும்? இந்த நம்பிக்கை இல்லாத தனம் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொன்னேன்ல அந்த யாகம் பண்ணும்போது வேத விற்பனர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கேரண்டி கிடையாது அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன பண்ண மாட்டாங்க? வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுங்கிற இந்த எண்ணம் இருக்காது. அவன் நம்ம மந்திரம் சொல்லி அதுக்காக அதுக்கு உரிய அந்த மந்திரத்துக்கு உரிய அந்த டெமிகாட் அங்க வரப்போறாரா அப்படின்னு நம்பிக்கை இல்லாம அவங்க செய்யறாங்க. ஆனா எதுக்காக செய்யறாங்க? பப்ளிசிட்டிக்காக செய்யறாங்க. அடுத்தவங்க நம்மள வீடியோ வச்சு பார்க்கணும், 4 பேர் நம்மளை பத்தி பெருமையா பேசணும், தற்பெருமை கொண்டவர்கள் பண்ணக்கூடியது. ஸோ அதுதான் நம்பிக்கை இல்லாத செயல். ஓகேவா? ஸோ அப்ப அவங்க ரஜோகுணத்துல இருக்கிறாங்க, அப்புறம் தமோ குணத்துல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணி ஆகணும்? இது கீழே ரொம்ப உடைந்த படிக்கட்டுகளா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் என்ன அப்படின்னா தமோகுணத்தோட படிக்கட்டு. ஒண்ணுமே இல்லை, ஏறுறதுக்கான வழியே இல்லை பாருங்க. இதுல இருந்து இவங்க இந்த இடத்துக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகி வரணும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டி இழுக்குது பாருங்க. இந்த படிக்கட்டுகள் கட்டி இழுக்குது. எங்க இழுக்குது? திருப்பி கீழே தான், பௌதிக உலகத்துக்கும் அதுக்கு கீழே இருக்க பாதாள உலகத்துக்கு தான் இழுக்குது. ஸோ இதையும் தாண்டி அவங்க எங்க வரணும்? அந்த நம்பிக்கையை அவங்க மனசுல ஏற்படுத்திக்கிட்டு சத்துவகுணத்தை அடையணும். இது பாருங்க ஒயிட் ஸ்டெப்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இது என்ன அப்படின்னா சத்துவகுணம். பின் இறை பக்தியில் நிலை பெறுங்கள். ஹரே கிருஷ்ணா. பச்சதத்துவ மகாமந்திரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விரந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. வாஞ்சகல்பதருபஷ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. எல்லாரும் சொல்லலாம். அனந்த கோட்டி வைஷ்ணவ விரந்திக்கு ஜெய், ஜெய் அனந்த கோடி பக்த விரந்திக்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாதிக்கு ஜெய், नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और भगवत ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री रामलला की जय, गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा. हरे हरे कृष्ण.